நம்மள நிறைய பேர் ஹீல் கிராக் வந்தா என்ன பண்ணுவோம்? கிரீம் அப்ளை பண்ணுவோம். 2 நாள் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். ஆனா கொஞ்ச நாள் திரும்ப அதே கிராக் அதே பெயின் திரும்ப வரும். இது உங்களுக்கு நடக்குதா? ஹாய், நான் உங்கள் தினதேவன் ஃப்ரம் டேரா. கிரீம் என்ன பண்ணும்? ஸ்கின்னை மாய்ஸ்சரைஸ் பண்ணும். ஆனா ஹீல் கிராக் காரணம் ட்ரை ஸ்கின் மட்டும் இல்ல. டெய்லி ஹார்ட் டைல்ஸ்ல பேர்ஃபுட்டா நடக்கிறது, ஹீல் மேல ரிப்பீட்டட் பிரஷர் வரதுனாலயும் ஸ்கின் ட்ரை ஆகுறது, இதெல்லாம் சேர்ந்துதான் ஹீல் கிராக்க கிரியேட் பண்றது. டேரா ஜெல் சாக்ஸ் சாஃப்ட் சிலிகான் ஜெல் லைனிங் உங்க ஹீலை கண்டினியூஸா மாய்ஸ்சரைஸ் பண்ணும். அதே நேரத்துல ஹீல் மேல வர பிரஷரையும் ஃபிரிக்ஷனையும் ரெடியூஸ் பண்ணலாம். வாஷ் பண்ணலாம், ரிப்பீட்டடா யூஸ் பண்ணலாம். வீட்ல டெய்லி கம்ஃபர்டபிளா இருக்கும். ஹீல் கிராக்க மறைக்க கிரீம் போடாதீங்க. ஹீல் கிராக் வர காரணத்தை கண்டுபிடிங்க. டேரா ஜெல் சாக்ஸ் வேணும்னா மேல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வாக் பெயின் ஃப்ரீ வாக் வித் டேரா.